Hi guys, welcome to Anto food cabin. இன்னே நம்ம food cabinல kFC ஸ்டைல்ல வந்து நம்ம எக்கை வந்து பொரிச்சு எடுக்க போறோம். இது எப்படி வருதுன்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி Anto food cabin சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. நம்ம kFC ஸ்டைல்ல எக்கை ஃப்ரை பண்ண ஃபர்ஸ்ட் நம்ம முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் முட்டையை போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்து ஒரு மூடியை கமத்தி மூடி வச்சிடலாம். இனி வேற ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே 100 கிராம். இனி இதில் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், அதுக்கப்புறமாட்டு சிவப்பு மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இனி இதில் கொஞ்சமாட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இனி இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இனி அதை மாற்றி எடுத்து வச்சுட்டு 2 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். இனி இதை நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்க முட்டைய தோல் நீக்கிடலாம். நீங்க கொஞ்சமாட்டு உப்பு சேர்த்து பாயில் பண்ணும் போச்சுல தோல் வந்து ஈஸியா உங்களுக்கு வெளியே வந்துடும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவும் சுலபமா இருக்கும். இனி வேற ஒரு கடாயை எடுத்து அடுப்புல வச்சுட்டு 2 இருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் 1 ஸ்பூன் சிவப்பு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் தூள், அதுக்கப்புறமாட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம எல்லா முட்டைகளையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமாட்டு நம்ம இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இனி இதில் நம்ம ஓட்ஸ் சேர்க்க போகிறோம். இனி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க எக்கை திரும்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எக்கில் சேர்த்து அதுக்கப்புறமாட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மைதா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல அதுலேயும் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் மாவு பரவுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இனி திரும்ப இதில் எக்கை கோட் பண்ணிட்டு ஓட்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. இனி இதை நம்ம ஃப்ரை பண்ண போறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம வேற ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க முட்டைகளை இதில் சேர்த்துடலாம். இதை திருப்பி திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நம்ம எக் kFC ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கமெண்ட் மட்டும்
நம்முடைய ஆண்டோ ஃபுட் கேபின்